ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி வந்து பீன்ஸ் பொரியலும் ரசமும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி ஒரு குக்கிங் vlog தான், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பீன்ஸ் பொரியல் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி எப்போதும் போல் நான் சேஃப்டி கிளாஸ் வேர் பண்ணிப்பேன். நான் அந்த கடுகுலாம் பொரிக்கும் போது கண்ணில் படாமல் இருக்கிறதுக்காக இந்த சேஃப்டி கிளாஸ் வேர் பண்ணிப்பேன். ஸோ இப்போ ஆன் பண்ணலாமா? இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எங்கள் வீட்டில் எலக்ட்ரிக் ஸ்டவ்னால கொஞ்சம் டைம் ஆகும் ஹீட்டப் ஆகிறதுக்கு. அதுக்கு முன்னாடியே நான் பீன்ஸை நல்லா கழுவி கட் பண்ணி ஸ்டீம் பண்ணி வச்சுருக்கேன் ரெடியாக. சாதமும் ரெடி பண்ணி குக் பண்ணி வச்சாச்சு. சாதம் ஏற்கனவே சாதம் வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்த பருப்பு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடித்து உளுந்து நல்லா செவந்தோடனே இது பீன்ஸ் போட்டுடலாம். இப்போ அந்த பீன்ஸை போட்டுடலாம். ரா ஸ்மெல்லாம் போகிறது வரைக்கும் நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கணும். இப்போ கொஞ்சம் ஸ்விம் பண்ணிடலாம். இது போயிட்டு இருக்கும்போது ரசத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணுவோமா? இதுக்கு ஃபஸ்ட்டு ரசம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னா மல்லி விதை, கொத்தமல்லி விதை 2 ஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன், துவரம்பருப்பு 1 ஸ்பூன், ஜீரக விதை வந்து 1/2 ஸ்பூன், பூண்டு 5 பல். ஓகேங்களா? இதெல்லாம் மிக்சியில் போட்டு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். இது மசாலா, ரசத்துக்கு மசாலா ரெடி, அரைச்சிட்டேன். கொரகொரப்பாக தான் அரைக்கணும். இந்த பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொரகொரப்பாக அரைக்கணும்.
இப்போ இதையும் கிண்டி எடுத்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு வந்து ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுக்கணும். நல்லா அந்த மசிச்சிடணும் தக்காளியை. நல்லா பழுத்த தக்காளியை பார்த்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்ததுன்னா 2, பெரிய தக்காளியாக இருந்தால் 1 வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த ரசப்பொடியும் போட்டுடணும். ஸோ தக்காளியை நல்லா மசிச்சு கரைச்சாச்சு. அப்புறம் அந்த மசாலா பொடியையும் சேர்த்துட்டோம். இப்போ அந்த கொத்தமல்லியை வந்து கழுவி வச்சுருக்கேன், அதையும் கட் பண்ணி போட்டுக்கணும். இப்போ வந்து இங்கே வந்து பீன்ஸில் இந்த மசாலா பொடி வச்சுருக்கேன். என்னெல்லாம்னா மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/4 டீஸ்பூன், கொத்தமல்லி பொடி 1 டீஸ்பூன், மிளகாத்தூள். நாங்கள் வந்து மிளகா ரொம்ப கம்மியாக தான் சேர்ப்போம், காரம் கம்மியாக தான் சேர்ப்போம். அதனால் மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இங்கே ஆட் பண்ணிடணும் பீன்ஸில். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா கிண்டி விடணும். இந்த டைமில் உப்பு போட்டுக்கணும்.
சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். இப்போ வந்து ரசத்தை பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், ஸோ இந்த டைமில் ரா ஸ்மெல்லாம் போயிடுச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து கடைசியில் தேங்காய் 2 டீஸ்பூன் தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம் பீன்ஸை. இப்போ ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரசத்துலேயே பல விதமான ரசம் இருக்குது. இன்றைக்கி ஒரு ரசம் பார்ப்போம். ஒரு விதமான ரசம். பீன்ஸ் ஆயிடுச்சு, கம்ப்ளீட்டாக குக் ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இந்த டைமில் க்ளீன் அப் பண்ணிக்கலாம். நான் ஆலிவ் ஆயில் தான் யூஸ் பண்ணுவேன் மோஸ்ட்லி. சில குழம்புகளுக்கு தான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவேன். இது நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுந்த பருப்பு, வெந்தயம், காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி வச்சுட்டு, நல்லா கடுகு வெடித்தோடனே இது உளுந்தம் பருப்பு சிவந்த உடனே நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்க மசாலாவை இப்படி போட்டுற வேண்டியதான். ரசம் மசாலாவை போட்டுற வேண்டியதான். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்த பருப்பு, காயம், வெந்தயம் எல்லாத்தையும் போடுறேன் நான். இப்போ கடுகு வெடிச்சிருச்சு. இது உளுந்த பருப்பு சிவந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை ரச மசாலாவை மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அதையும் ஆட் பண்ணிடுவோம். புளி ஆட் பண்ணுவோம். இங்கே புளி பேஸ்ட் தான் கிடைக்கும் மோஸ்ட்லி.
நான் பேஸ்ட் தான் யூஸ் பண்ணுவேன். ஒரு அரை டீஸ்பூன் புளி ஆட் பண்ணலாம். உப்பு ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் நல்லா கொதிச்சு வந்தோடனே இறக்கிட வேண்டியதான், ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஸோ இப்போ சாதம் ஆயிடுச்சு, பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ரசம் ஆயிட்டுருக்கு. கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் உப்புலாம் சரியாக இருக்கான்ட்டு. கரெக்டாக இருக்குது. ரசத்துக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. ரசம் நல்லா கொதிச்சுட்டு வருதுங்க, நுர கூட்டி வருது. இந்த டைமில் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ ரசமும் ரெடி. பீன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உப்பு கரெக்டாக இருக்குது. பீன்ஸ்லேயும் உப்பு கரெக்டாக இருக்குது. ரசத்துலேயும் உப்பு கரெக்டாக இருக்குது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.